பட்டாம்பூச்சிகளின் இறக்கை ஓசையும் மின்மினிகளின் மின்னலும் கலந்த மழையூர் ஒரு கனவுலகம் போல இருந்தது. அங்கே மரங்களின் அடியிலும் சின்ன சின்ன பாதைகளிலும் காற்று தொட்ட இடமெங்கும் காளான்கள் மலர்ந்திருந்தன. அந்த காளான்களின் ராணிதான் லக்ஸி. அவள் அழகு சொல்லில் அடங்காதது. பறக்க வேண்டும் என்று நினைத்தபோது பட்டாம்பூச்சிகள் தங்கள் மென்மையான இறக்கைகளை அவளுக்கு கொடுத்தன. அவள் கண்கள் ஒளிர வேண்டும் என்று நட்சத்திரங்கள் தங்கள் ஒளியை பகிர்ந்து கொண்டன. அவள் ராணி மட்டுமல்ல, அவள் காவலாளி. காளான்களுக்கு எந்த ஆபத்தும் நெருங்காதபடி மழையூரை அவள் தாய் போல் காத்தாள். ஒரு நாள் தெரியாமல் வந்த ஒருவர் செடிகளுக்கு மருந்து தெளித்துச் சென்றார். அந்த மருந்து காற்றில் கலந்து மின்மினிகளின் உடலில் பட்டது. பட்டாம்பூச்சிகளின் இறக்கைகளில் பட்டது. ஒன்றன்பின் ஒன்றாக அவை மயங்கி கீழே விழுந்தன. அதை பார்த்த லக்ஸியின் இதயம் நடுங்கியது. அவள் உடனே மேகராஜாவை அழைத்தாள். என் மக்களை காப்பாற்ற மழை வேண்டும் என்று கண்ணீரோடு கேட்டாள். அடுத்த நொடி மேகங்கள் கருத்தன. வானம் கனிந்தது. மழை பொழிந்தது. மழை துளிகள் மின்மினிகளின் உடலைத் தொட்டதும் பட்டாம்பூச்சிகளின் இறக்கைகளை நனைத்ததும் மயக்கம் மெதுவாக விலகியது. முழுமையாக குணமடையும் வரை லக்ஸிதான் உணவளித்தாள், அரவணைத்தாள், இரவெல்லாம் விழித்திருந்தாள். இந்த அளவு அன்பு செய்த ராணிக்காக ஏதாவது சிறப்பான பரிசு தர வேண்டுமென்று பட்டாம்பூச்சிகளும் மின்மினிகளும் காளான்களும் ஒன்றாக கூடி ஆலோசனை செய்தன. காட்டின் மறுபுறம் சென்று அவளுக்கு தகுந்த பரிசை தேடுவோம் என்றது ஒரு பட்டாம்பூச்சி. அவை பல தூரம் சென்றன. பல கனவுகளை தாண்டின. அப்போது ஒரு ஓடைக்கரையில் வித்தியாசமாக ஒரு வண்டி நின்றிருந்தது. மிக பெரிய பரங்கிக்காயை குடைந்து அதில் சக்கரங்கள் அமைத்து செய்த அழகான வண்டி. இரவு பயணத்திற்காக அதில் ஒரு சிறிய விளக்கும் மின்னியது. அந்த வண்டி அருகிலிருந்த தோட்டத்தின் உரிமையாளருக்கு சொந்தமானது. மழையூருக்கு திரும்பி வந்து அந்த வண்டியின் கதையை சொன்னதும் காளான்கள் தங்களை தோட்டக்காரரிடம் அளித்து அந்த பரங்கி வண்டியை லக்ஸிராணிக்கு பரிசாக கேட்கச் செய்தன. அந்த அன்பை யாரால் மறுக்க முடியும்? பரிசு லக்ஸியின் கைகளில் வந்தபோது அவள் கண்கள் மீண்டும் நட்சத்திரங்களாய் ஒளிர்ந்தன. இந்த அன்புதான் என்னை இன்னும் இன்னும் இங்கே இருக்கச் செய்கிறது என்று மகிழ்ச்சியோடு சொன்னாள். அந்த மகிழ்ச்சியின் நொடியில் மழையூரில் இன்னும் இன்னும் காளான்கள் மலர்ந்தன. பட்டாம்பூச்சிகள் பறந்தன. மின்மினிகள் வானத்தை நிரப்பின. மழையூர் அன்பு பெருகியதால் மேலும் மேலும் அழகானது.